பயப்பட வேண்டாம் வா. அம்மா நமஸ்காரம். வணக்கம். எங்கே கூட்டிட்டு வந்தவள? இவள பாப்பா வீட்டு வேலை கிளம்பி தெரியல. ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, இந்த பொண்ணு ரொம்ப பாவம், இவங்க குடும்பம் ரொம்ப ஏழை, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுகிட்டு இருக்காங்க. போன தடவை குமாரிய கூட்டிட்டு வந்த போது கூட இதே மாதிரி தான் சொன்னேன். ஐயோ அந்த குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியுமா, ஆனா அந்த பொண்ணை பத்தி எனக்கு தெரியாது, அதனாலதான் அப்படி சொல்லிட்டேன். ஒவ்வொரு பொண்ணு வேலைக்கு கூட்டிட்டு வரும்போதும் ஏதாவது ஒரு சோக கதையை சொல்லிடுவியே. அம்மா தப்பு செய்யறதெல்லாம் சகஜம்தானா? தப்பு பண்றது மனுஷ இயல்பு தாண்டா. ஆனா அதே தப்ப திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருந்தா அதுல அர்த்தமே இருக்காது. உனக்கு காசு வேணுங்கிறதுக்காக நீ போய் பிச்சாட்ட பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னோட குடும்பம் மாதிரி இல்லடா எங்க குடும்பம். எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு தெரியுமா? தெரியுமா. இங்க பாரு, போன தடவை மாதிரி ஏதாவது நடந்தது உன தொலைச்சிருவேன். ஏய் நீ உள்ள போ. இங்க பாருடா, வீட்டை சுத்தி காமிச்சு என்னென்ன வேலை செய்யணும் சொல்லிடு. சரிங்கம்மா. இங்க பாரு, வீட்டுல ஒழுங்கு மரியாதையா வேலையை பாத்துட்டு இருக்கணும், புரியுதா? நீ வா. பெரிய மனுஷன் மாதிரி பேசாத, புரியுதா? என்னடி வாயில குழக்கட்டைய வச்சிட்டு இருக்க? இல்லம்மா, அது பெரிய மனுஷன் மாதிரி பண்ண வேலையை காலி பண்ணிடுவேன். உள்ள போய் வேலையை பாரு. ரவி, என் கிளப்ல நிறைய வேலை இருக்கு, எலெக்ஷன் வருது இல்லையா, நான் உன்ன அப்புறமா பாக்குறேன். பாய். பாய் மம்மி. மார்னிங். இங்க பக்கத்துல சர்ச் எங்க இருக்கு? ஆஹா, சர்ச்சுக்கு போற பழக்கம் இருக்கா? உன் கூட நானும் சர்ச்சுக்கு வரட்டுமா? ஆமா, உங்க சர்ச்ல என்னெல்லாம் விடுவாங்கல்ல? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம். ஓகே. கிடைக்கிறது கொஞ்ச நேரம் தான். நான் கேட்டா அப்படிதான் சொல்லுவீங்களா? நான் ஊருக்கு மட்டுமே அல்வா கொடுப்பேன், உனக்கெல்லாம் அல்வா கொடுப்பனா? இதா இத குடி.
என்ன முகம் ஒரு மாதிரியா இருக்கு? என் தாத்தாக்கு உடம்பு சரியில்லை. போய் தாத்தா பாக்கணும் போல இருக்கு. அம்மா என்ன சொல்லிட்டியா? அம்மா இன்னும் வரலையே. சரி புறப்படு, நான் வழியதான் போறேன், போன டாப் பண்ண போறேன். தேங்க்ஸ். என்ன விஷயமும் எனக்கு தெரியும்டா. ஒரு வேலைக்காரிய மூணு ஒரு மாசம் கூட வீட்டுல வேலை செய்ய விட மாட்டியே. எல்லாம் என் தலை விதி.